வீட்டிலேயே வந்து விக்கலை சரி பண்ணிக்கணும் சார், டாக்டர்கிட்ட போக வேணாம், வீட்டிலே பார்த்துக்கலாம் அப்படின்னா, ஒரு சாதாரண விக்கல் வந்து பெரும்பாலும் ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரத்தில் அதே சரியாக போயிடும். நார்மலாக நம்ம வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, தண்ணி நிறையா குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏன்னா அந்த ஏர் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும், அதனால் தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி உள்ளே வந்து நிறைய எச்சில் சுரந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு வந்து வேகமாக வந்து விக்கல் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோன்னா, இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தேன் இருக்குது பாருங்கள், அது வந்து நாக்கில் வச்சு விடுவாங்க. இல்லைனா ஜீனி தண்ணி, இனிப்பு தண்ணியை வாயில் போட்டிங்க அப்படின்னா, நிறைய எச்சி ஊறிச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து விக்கல் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதே கான்செப்டில் எலுமிச்சம்பழத்தை கடிக்கிறது, வினிகர் இருக்குது பாருங்கள், அதை நாக்கில் தொட்டு வைக்கிறது, இதெல்லாம் வச்சா நம்ம சல்லுன்னு எச்சி நிறையா ஊறும். அப்படிங்கும்போது வேகமாக வந்து சரியாக வாய்ப்பு இருக்குது. இந்த ஐஸ் வாட்டர், நல்லா சில்லுன்னு உள்ள ஐஸ் வாட்டர் வந்து சிப் பண்ணிகிட்டே இருந்தோம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அதனாலே அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து உள்ள உணவு குழாய் வீக்கம் வந்து குறைஞ்சி அப்போவும் வந்து உங்களுக்கு விக்கல் வந்து அதுவாக சரியாக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உட்கார பொசிஷன் வந்து நம்ம காலை மடக்கி, முழுங்காலை மடக்கி நெஞ்சுக்கிட்ட வச்சு இப்படி பிடிச்சிட்டு தலையை குனிஞ்சிட்டு நம்ம உட்காந்துருந்தோம் அப்படின்னா அந்த உணவு குழாய் மடங்குற இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் கிடைக்கும். அதனாலேயும் வந்து விக்கல் வந்து சரியாக சான்சஸ் இருக்குது. எச்சி சுரக்கிற மாதிரியான விஷயங்கள், சில் தண்ணி, அப்புறம் இந்த மாதிரி குனிஞ்சு உட்காந்துக்கிறது, அதே மாதிரி மூச்சை வந்து சீரான இடைவெளியில் மூச்சை ஒரே மாதிரி விட்டுகிட்டே இருக்கிறது. இதுக்காக ஒரு பேப்பர் பேக் எடுத்து அதை நம்ம முகத்தில் வச்சுட்டு ஊதி மூச்சு வந்து உள்ளே இழுத்து விடலாம், அப்படியும் செய்யலாம். ஸோ இதெல்லாம் வந்து வீட்டிலே நீங்கள் விக்கலை சரி பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகள். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.